நேர்மறை சிந்தனை கொண்ட உங்க அனைவருக்கும் என்னோட முதற்கண் வணக்கம். உங்க எல்லாருமே லீட் டு லேர்ன் phonics சேனல்ல மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம சவுண்டுக்கான ஸ்டோரியை ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ இந்த பிக் புக்ல இருக்கிற இந்த ஸ்டோரிக்கான எக்ஸ்பிளனேஷனை நம்ம பார்க்க போறோம். ரெடியா? பார்க்கலாமா? See, look at the picture. உங்க பிக்சரை பார்த்த உடனே தெரியுது. What is this? It's a birthday party. It is a birthday party. யாரோட birthday party அப்படின்னா லியோவோட birthday party. லியோட பர்த்டே பார்ட்டியில் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணியிருக்கான். அவங்க எல்லாருமே சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. தே ஆர் பிளேயிங் கேம்ஸ். என்ன கேம்ஸாக விளையாண்டுட்டு இருக்காங்க, என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் அங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த பிக்சரை பார்த்துக்கிட்டே நம்ம பார்க்கலாம். சரி, லுக் அட் லியோவை பார்த்தீங்கன்னா அவனோட ஃபேவரட்டான கேண்டியை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அது என்ன அப்படின்னா லிக்கரைஸ். இட் இஸ் அ கேண்டி. அது ஒரு ஸ்வீட் கேண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஃப்ரேம் இருக்குது. அதில் ஒரு டாங்கி பிக்சர் இருக்குது. என்ன கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னா பின் த டெய்ல் ஆன் த டாங்கி. டாங்கிக்கு வாலே இருக்காது. இவங்க தான் வால் எடுத்துகிட்டு போய் கண்களை கெட்டிட்டு போய் அந்த டெய்லை அங்கே ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த கேம் இருக்குங்க. இவங்கள பார்த்தீங்களா ஹைட் அண்ட் சீக் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் பாருங்களேன். there are so many balloons for the party. இங்கே நிறைய பலூன்ஸ் இருக்குது. and look at the lamp. ஒரு டேபிளில் ஒரு லேம்ப் இருக்குது. அங்கே பக்கத்தில் லெட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. and here look at the table. அந்த ப்ரெசன்ட்ஸ் எல்லாம் எதில் வச்சுருக்காங்க? டேபிளுக்கு கீழே வச்சுருக்காங்க. டேபிள். அந்த டேபிளுக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா? என்னோடய ஃபேவரட் ட்ரிங்க் லெமனேட். யம்மி ட்ரிங்க் லெமனேட். இங்கே பாருங்கள், ஒரு பேஸ்கெட்டில் லாக்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு பேஸ்கெட்டில் லாக்ஸ் வச்சுருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஃபயர் பிளேஸ். அது ரொம்ப வின்டரான சீசன், ரொம்ப கூலாக இருக்கும், ரொம்ப கோல்டாக இருக்கும். அதனால ஒரு ஃபயர் பிளேஸில் நிறைய ஃபயர் போடுறதுக்காக லாக்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் லுக் அட் ஹியர் there are so many decorations. அந்த ஃபயர் பிளேஸ்க்கு மேலே என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா? there is a candle. எஸ். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள். மில்க் பாட்டில். மில்க் என்ன ஆயிருக்கு? ஸ்பில் ஆகிருக்கு. அவங்க விளையாடும் போது தட்டி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அது ஸ்பில் ஆகிருக்கு. அண்ட் there is an ஐஸ்கிரீம் ஆல்சோ. see, there are so many wastages. நிறைய வேஸ்ட் பண்ணிட்டாங்க போல். விளையாடும் போது கவனிக்காமல் அந்த கண்ணை கெட்டிட்டு விளையாண்டாங்க இல்லையா? அதனால நிறைய வேஸ்ட் பண்ணிட்டாங்க போல். எல்லாம் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த லிக்கரைஸ் இருக்கு இல்லையா? நம்ம லிக்கரைஸ் சாப்பிட்டான். பட் அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அவன் என்ன கொடுக்கணும்னு நினச்சான்னா அவங்களோட ஃபேவரட்டான லாலிபாப். இந்த லாலிபாப்பை 3 பேருக்குமே கொடுத்துருக்கான். பார்ட்டி முடிஞ்ச உடனே அந்த லாலிபாப்பை அவங்க லிக் பண்ணிக்கிட்டே வெளியே கிளம்புனாங்க. அப்படி லிக் பண்ணிக்கிட்டே கிளம்பும்போது அவங்க ஒரு சாங் பாடினாங்க. என்ன சாங் அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போமா? நம்மளும் சேர்ந்து பாடுவோம். அதுக்கு என்ன செய்யணும்? நீங்களும் லாலிபாப் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு லிக் பண்ணுற மாதிரி அப்படி சொல்லணும். ஓகேயா? ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? Lollipops, we lick our lollipops. Oh, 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 we lick our lollipops. எஸ், இந்த மாதிரி அவங்களும் பாட்டு பாடிக்கிட்டே லிக் பண்ணிக்கிட்டே என்ன செஞ்சாங்க? பார்ட்டிக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம பிக் புக்கில் இருக்கிற ஸ்டோரி பார்த்துட்டோம். வாட் இஸ் த ஆக்ஷன்? இந்த இதுலேருந்து நம்ம ஆக்ஷன் கற்றுக்கிட்டு இருப்போமே. என்ன ஆக்ஷன்? எஸ், இதுதான் ஆக்ஷன். சவுண்ட் அண்ட் ஆக்ஷன். எஸ். Shall we see the formation பார்க்கலாமா? The formation of the letter L is very easy. அதோட formation ரொம்ப ஈஸி. என்ன அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணணும் and go straight கீழே போயிடணும். ஓகே, come on, start. ஏர் ரைட்டிங். கண் எங்கே இருக்கணும்? உங்களோட நெயிலில் இருக்கணும். பாருங்கள், அதில் கூட சவுண்ட் வருது. நெயிலை லுக் பண்ணுங்க ஸ்டார்டிங்கில் இருந்து. எஸ், shall we start and go straight down. ஸ்டார்ட் அண்ட் கோ ஸ்ட்ரெயிட் டவுன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். தான் இருக்கிறதுல ஈஸியஸ்ட் வேர்டு இல்லை? ஓகே, நம்ம ஆக்ஷன் பார்த்துட்டோம், ஃபார்மேஷன் பார்த்துட்டோம், சவுண்ட் பார்த்துட்டோம். இப்போ அதுக்கடுத்து இதுக்கான ஒரு ஆக்டிவிட்டி பார்ப்போம். சவுண்டுக்கு நான் உங்களுக்கு ஒரு லாலிபாப் செய்கிறதுக்காக கற்றுக் கொடுக்க போகிறேன். ஓகே, அதை பார்க்கலாமா? எஸ், வெரி குட்.
எல்லாருமே லாலிபாப் செய்ய நல்லா கற்றுட்ருப்பீங்க. இப்போ டேரெக்டாக பிளெண்டிங் போகலாமா? எஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம்? பிளெண்டிங்கை ஃபாஸ்ட்டாக பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லெட் அஸ் லுக் அட் த வெக்காபுலரி. நம்ம ஒக்காபுலரியில் என்னெல்லாம் இருக்குது, இல் சவுண்டில் என்னெல்லாம் இருக்குது, அட்லீஸ்ட் ஒரு 10 வேர்ட்ஸ் ஆகுது இதில் முதல் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம அதை பிளெண்ட் பண்ணுவோம். ஓகே, ஈஸியான வேர்ட்ஸாக பார்த்துக்கிறோம். ஓகே, ரெடி? டெய்ல், டாங்கியோட டெய்ல். பர்பிள், பர்பிள். லாலிபாப், லாலிபாப். என்ன செஞ்சிட்ருக்கா அந்த பாப்பா? லிக், லிக். ஓ, இப்போ 5 வேர்ட்ஸ் கிட்ட வந்துருச்சு. லேம்ப், லேம்ப். கேன் யூ ஃபைண்ட் மோர்? உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? பலூன், பலூன். இங்கே என்ன இருக்கு? லாக், லாக். கேண்டில், கேண்டில். லோஃப், லோஃப். பிரெட்டை வந்து கட் பண்ண அந்த பீஸை வந்து விசே வந்து லோஃப், லோஃப்னு சொல்லுவோம். பிரெட்டை கட் பண்ண அந்த பீஸை நம்ம லோஃப்னு சொல்லுவோம். மில்க், மில்க். ஸ்பில், ஸ்பில். கொட்டிடுச்சு, ஸ்பில். டேபிள், டேபிள். எஸ். லயன், லயன். லெமனேட், லெமனேட். என்னோட ஃபேவரட் ட்ரிங்க், ஞாபகம் வச்சுக்கணும். லெமன், லெமன். வாட் இஸ் த கலர் ஆஃப் லெமன்? லெமனோட கலர் என்ன? எல்லோ, எல்லோ. எஸ். வாட் இஸ் ஸோ மோஸ்ட் ப்ராபப்லி 10 வேர்ட்ஸ் பார்த்துட்டோம். இந்த 10 வேர்ட்ஸை மட்டுமே ஷால் பி பிளெண்டட். ஓகே, ரெடி? ஷால் வி ஸ்டார்ட்? ஃபர்ஸ்ட் ஒன், டெய்ல், டெய்ல். ட் ஏ இல், ட் ஏ இல், டெய்ல். பர்பிள், p r p l, p r p l, purple. Lollipop, lolly, lolly முடிச்சோம். l o l e, l o l e, lolly, lollipop. Lick, lick, l e k, l e k, lick. Very good. Lamp, lamp. Here's a lamp. L a m p, l a m p, lamp. Very good. Next, what's next? Letters, letters. Or shall we say mail, mail. We can call it mail nu சொல்லலாம் இல்லையா? mail சொல்லுவோம்னா a l, a mail, mail. What else? Milk, milk. e l k, milk. e l k, milk. Next, spill, spill. கொட்டிடுச்சு, spill. sp e l, sp e l, spill. Very good. What else? Line, line. l i n, l i n, line. லைனில் வந்து 4 லெட்டர்ஸ் இருக்குது. பட் we say only 3 sounds because நடுவில் ரெண்டுமே வவல் வந்துருக்கு இல்லையா? we will explain it later. ஸோ இந்த மாதிரியே சொல்லுங்கள். l-i-n, line. What else? Lemon, lemon. l-a-m-o-n, lemon, lemon. Very good. Log, log. l-o-g, log, l-o-g, log. What else? Candle, candle. k-a-n-d-l, k-a-n-d-l, candle. Last one, balloon, balloon. b-a-l-o-n, b-a-l-o-n, balloon. So சூப்பராக blend பண்ணிட்டோம். இதே மாதிரி வேறு என்னெல்லாம் பிக்சர்ஸ் உங்களுக்கு தெரியுது? ஏன்னா இதில் விட்டுருக்க வேர்ட்ஸும் நிறையா இருக்கு இல்லையா? அந்த வேர்ட்ஸ் எல்லாம் எடுத்து நீங்களும் பிளெண்ட் பண்ணி பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகேன், வாட் இஸ் த சவுண்ட்? இல். ஆக்ஷன், சவுண்ட் அண்ட் ஆக்ஷன். இல், இல், இல். ஃபார்மேஷன், இல், இல். வெரி குட். சவுண்ட், ஆக்ஷன், ஃபார்மேஷன், ஸ்டோரி, பிளெண்டிங் எல்லாமே பார்த்தாச்சு. ப்ராக்டிஸ் ஹார்ட். இதோட குரூப் 3 வந்து இன்னும் ஒரு 2 சவுண்டோட கம்ப்ளீட் ஆயிரும். ப்ளீஸ் ப்ராக்டிஸ் ரெகுலர்லி. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.